காட் ஸ்னீசிங். இந்த லெசன் வந்து ஆஸ்கர் வைல்டியோட ஒரு ஸ்டோரி. Art and culture is one form of creativity, innovatively tackling the problems of life calls for yet another form of creativity. Here is a story of how the creative thinking of a little boy helps him overcome with ingenuity and with a treat to his life. அதாவது வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டி வந்துட்டு நம்மளோட எந்த ப்ராப்ளம்ஸ்லேருந்தும் நம்மளை வெளில வர்றதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு லெசன். காட் ஸ்னீசிங் அப்படின்றது இது வந்து ஆஸ்கர் வைல்டி அப்படின்றவரே எழுதின ஒரு லெசன். ஹியூபர்ட் அப்படின்ற ஒரு சின்ன பையன், 14 வயசு பையன். அவன் வந்து குதிரையில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கான் ரோட்டில் தனியாக. அப்போ வந்து ராபர்ஸ் கொள்ளைக்காரங்க வந்துட்டு 3 ஹெஃப்டி மேன் 3 பேர் வந்துட்டு அவனோட ஹார்ஸை வாங்கிட்டு அவனை அடிச்சிடுறாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ. புவர் ஹியூபர்ட், அந்த ஹியூபர்ட் என்ன பண்ணுறான், லிம்ப்டு ஹிஸ் வியரி வே அக்ராஸ் டு எ பேலட்டல் மேன்ஷன் ஹோப்பிங். அவன் ஒரு பேலட்டல் மேன்ஷனுக்குள்ளே போகிறான் ஒரு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேன்ஷன் கிட்ட உள்ளே போனால் அவன் வந்துட்டு கதவை தட்ட போகிறான். அப்போ பார்த்தா டோரில் வந்துட்டு திறந்துருக்குது. அவன் வந்துட்டு உள்ளே போனால் அவனுக்கு வந்து ஒரு குரல் கேட்குது. அந்த டோர் திறந்துருக்குது. லைட்டாக அப்படி திறந்து பார்க்குறான், உள்ளே சத்தம் கேட்குது. ஐயோ, அந்த குரல் கேட்டோன்னா அவனுக்கு அந்த திருடங்களோட வாய்ஸஸ் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறான். அந்த தீவ்ஸ் தான் உள்ளே இருக்காங்க. அந்த திருடங்க 3 பேரும் இங்கே வெண்ட குதிரையை திருடிட்டு அங்கே போய்விட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியே ஏதோ ரொம்ப சத்தம் கேட்குது, எல்லோரும் வெளில போய் என்னன்னு பாருங்கள் அப்படின்னு, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்துட்டு வெளியே அனுப்பிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் திருடலான்னு சொல்லி போய் பேசிகிட்டு இருக்காத அவன் பார்க்குறான். அந்த 3 தீவ்ஸும் வந்துட்டு அவங்க எல்லோரும் சொன்னோன்னே வெளில போட்டும் போனவாட்டி நம்ம எல்லோரும் திருடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா வந்துட்டு அவன் வந்துட்டு பயந்துட்டான். ஐயோ, இவங்க நம்மள்கிட்ட திருடினதை பார்த்துட்டு மாதிரி அவங்கக்கிட்டேயும் திருட போகிறாங்க 3 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹியூபர்ட் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து ஒரு சின்ன இடத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான். ஸ்டேர் கேஸ்க்கு கீழே. எங்கே? ஸ்டேர் கேஸ்க்கு கீழே. ஸ்டேர் கேஸ் எதுக்கு கீழேன்னு கூட கேட்கலாம். ஸ்டேர் கேஸ் கீழே. அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட் அண்ட் கிளவர் பாய். அவன் வந்து அந்த ஹவுஸ் ஹோல்டு, அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்துட்டு எப்படியாவது இவங்களை பற்றி அவங்களுக்கே தெரியாமல் சொல்லி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஏன்னா இவன் வந்து போய் நின்னான்னா இவனை திருடன்னு சொல்லி அவங்க ஏதாவது பேச்சை மாற்றிடுவாங்கல்ல. ஸோ அவன் தெரியாமல் ஒளிஞ்சிக்கிறான். அவங்க 3 பேருக்கும் திருடங்களுக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கவங்க கிட்ட இவங்க திருடன்னு சொல்லி விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒளிஞ்சிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்துட்ருக்கான். அந்த ஃபேமிலியில் பார்த்தோன்னா ஒரு ஓல்டு கப்பல் இருக்காங்க. அவங்களோட சன்ஸ் இருக்காங்க, டாட்டர்ஸு. எல்லோரும் வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக ஒன்றா இருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. லிட்டில் ஹியூபர்ட் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனோட அப்பியரன்ஸை வந்து மீக்லியாக வச்சுட்டு அவங்க அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு மாதிரி போய் அவங்கள போய் பயமுறுத்துகிறான். இனிஷியலி வந்துட்டு அவனை தான் தீஃப் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிக்கிறாங்க. மூஞ்சி ஒரு மாதிரி மூடிக்கிட்டு அவன் போய் பயமுறுத்துறானே. அப்போ வந்து இந்த அவங்கக்கிட்ட போய் சொல்கிறான் இந்த மாதிரி. அப்போ வந்து கைண்ட் ஓல்டு மேன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவனோட ஸ்டோரியை நம்புகிறாரு. அவன் வந்துட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஹியூபர்ட் வந்துட்டு அவனோட பிரெயினை வந்து ட்ரெயின் பண்ணுறான். ஏதாவது வந்துட்டு அந்த டேஞ்சரை பற்றி இவங்க, அதாவது கபோர்டுக்கு கீழே அவங்க வந்துட்டு ஒளிஞ்சிருக்காங்க அந்த 3 திருடங்களும், அதை பற்றி எப்படியாவது சொல்லி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சடன்லி வந்து ஹியூபர்ட் வந்துட்டு ஒரு மேஜிக் ட்ரிக் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் சொல்கிறான். இவங்க 3 பேரும் அவங்கள சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளில போச்சு அந்த கபோர்டு கீழே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஸோ வந்து அவங்க ஒளிஞ்சிருக்கதை அவங்களுக்கு தெரியாமல் இவன் எப்படியாவது சொல்லிடணும்னு பார்க்குறான். அது எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு மேஜிக் ட்ரிக் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் வந்து கபோர்டில் வந்து ஸ்டாம் புயல் வர வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த ஓல்டு மேனை வந்துட்டு ஒரு டாஸ்க் பண்ண சொல்கிறான். மிச்சவங்கள வந்துட்டு அவனை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சைலண்ட்டாக மெதுவாக. இல்லாட்டி மேஜிக் வந்துட்டு நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னா, டிப்டாய் டு த கபோர்டுக்கு பக்கத்தில் போயிட்டு அந்த ஸ்டூலுக்கு கிட்ட போய் ஏறிக்கிறான். ஸ்னஃப் பாக்ஸை வந்து எம்டி பண்ணிவிட்டு அந்த சின்ன ஓப்பனிங்கில் அப்பர் எட்ஜ், அந்த டோரோட அப்பர் எட்ஜில் போகிறான். போயிட்டு ஒரு அவங்களாம் அதுக்குள்ளேருந்து மூச்சு விடுவாங்களா, அதில் வந்துட்டு அவனோட இதை முடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கேருந்து ஏதோ ஒரு இதை வந்துட்டு உள்ளே விடுறான். அப்போ வந்து
அந்த கப்போர்டுக்குள்ளே அந்த அவங்க ஏதோ இந்த இது அவங்களுக்குள்ளே மூக்குக்குள்ளே விட்டால் என்ன ஆகும், மூச்சு தும்மல் வரும்ல, அந்த மாதிரி பண்ணுறான். ஸோ உள்ளேருந்து ஸ்னீசிங் சத்தம் கேட்குது, தும்முற சத்தம் கேட்குது. இது மாதிரி பண்ணோன்னே ஐயோ உள்ளே என்னமோ சத்தம் கேட்குதே, என்னது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பயப்படுறாரு. அந்த பாக்ஸஸில் வந்து அவன் எம்டி பண்ண தும்மல் சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. ஸோ வந்துட்டு ஒவ்வொரு பாக்ஸாக எல்லாத்தையும் பண்ணோன்னே எம்டி அந்த தும்மல் சத்தம் அதிகம் கேட்குது. ஸோ இவங்கெல்லாம் தெரிஞ்சிட்டாங்க யாரோ உள்ளுக்குள்ளே வந்து ஸ்ட்ரேஞ்சர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் என்ன சொல்கிறான், இனி எந்த மேஜிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் வேலைக்காரங்களோட ஹெல்ப்பை வச்சு அந்த கப்போர்டோரை திறந்து அவங்க வந்து தீப்ஸை வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. சரியா? இந்த சர்ப்ரைஸ்க்கும் அவனோட அந்த ஹியூபர்ட்டோட அந்த ஸ்கில்லுக்கும் வந்துட்டு எல்லோரும் தேங்க்ஸ் சொல்கிறாங்க. அந்த அந்த தீவ்ஸ் வந்துட்டு ஏற்கனவே அந்த உள்ளுக்குள்ளே அந்த கபோர்டுக்குள்ளே தும்மல் பூட்டிட்டு தான் ஏதோ பண்ணுறானுங்க. அந்த ஒரு பாக்ஸாக எடுக்கிறான். ஸோ வந்துட்டு அந்த தும்மல் தாங்க முடியாது, அவங்கெல்லாம் மயங்கிட்டாங்க ஆல்ரெடி காற்று இல்லாமல். ஹியூபர்ட் வந்துட்டு அவனோட குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த தீவ்ஸ்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டான், குதிரையை பிடிச்சிக்கிட்டான். நல்ல பையனாக வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு மேனும் அவங்க ஃபேமிலியும் அவனை வந்து அவனோட அறிவுத்தன்மையை பாராட்டுறாங்க. ஸோ வந்துட்டு அவன் வந்து ப்ரூவ் பண்ணிட்டான் அதுலேருந்து நல்ல பையனாக. விஸ்டம், அதாவது வந்துட்டு அறிவுன்றது சின்ன பிள்ளைங்களுக்கும் இருக்கும், பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்றது இல்லை. ஓகேவா? த காட் ஸ்னீசிங் லெசன்.